பழைய காமிச்ச மாதிரி. பட் இப்போ வந்துட்டு ரொம்ப அக்யூரஸியாக இருக்குது. ஓகே ஓகே ஓகே. இந்த டியூனிங் பார்த்தீங்கன்னா இந்த காம்படிஷன் யூஸ் பண்ணக்கூடிய இப்போ இந்த ட்ராக்ஸ் இது ரொம்ப அக்யூரஸியாக காமிக்குது. லெஃப்ட்னா வாய்ஸ் ட்ரிபிள் பேஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கு. ஓகே. Right. Left, center. Left, center. எல்லா சவுண்ட் இந்த ஏரியால. Right, center. சென்டர் வந்து எனக்கு இங்க இருக்கிற மாதிரி இருக்கு ஃபீல் ஆகுது. பட் இப்போ சீட் பொசிஷன் நீங்க நார்மல் நீங்க ரெகுலர். Right, center. Left, center. Center. Perfect. So seat position important. Perfect center இருக்கு. இது வந்துட்டு 5 பாயிண்ட்ஸ் இருக்கு. இப்போ 7 பாயிண்ட்ஸ் இருக்கு. Second, third, fourth, fifth, seventh. Side mirror வரைக்கும் இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகே. பர்மனி பாருங்க இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும். 1 2 3 4 5 எக்ஸாக்ட் சென்டர்ல இருக்கும். சோ இந்த மிரர்ல இருந்து சவுண்ட் உங்களுக்கு டோட்டல் ஸ்டேஜ் இருக்கு. ஓகே ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சவுண்ட் இந்த ட்ராக் மூவிங் ட்ராக் இது பேரு. அப்படியே ரீஸ் ஆகி பெல் சவுண்டு அது வரைக்கும் இங்கே பிளாக் இருக்காது. ஸ்ட்ரிங்ஸோட எனர்ஜி பயங்கரமாக இருக்குது. பேஸ் இந்த ட்ரம் ஸ்பீல் பயங்கரமாக இருக்குது. Bonjour, boys and girls. You people look so good tonight. Let's party and hit the spot. As we take it higher, we gonna set the song on fire. And yeah, சிறுகைகளின் வணக்கம் ஸ்வாகத நமஸ்காரம் வந்தனம். விண்ணிலும் மண்ணிலும் உள்ள நட்சத்திரங்களோடு ஒன்னா சேர்ந்து இணைந்து பிணைந்து நினைந்து பிச்சி பின்னி பேத்தெடுக்கலாம். Yeah. நிலவுகள் அழகா வெரி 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 சமத்துகள் அழகா கொழுப்புகள் அழகா அகநக சிரிப்புகள் அழகா இது தக தக நிலவுகள் அழகா வெரி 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 சமத்துகள் அழகா கொழுப்புகள் அழகா. ஜேல்ஸ் ஒரு மேட்ச் ஆகல, இன்டிகிரேட் ஆகல. ஸோ இதோட எனர்ஜி ரொம்ப நல்லா இருந்தது. அதான் ஹீலிக்ஸே வச்சுட்டு அதில் இப்போ வோக்கல் இதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம் எல்லாமே ஃப்ளாட்டாக வச்சிருக்கிறதுல. ஓகே ஓகே. இன்கேஸ் இங்கே ட்ரிபிள் கொஞ்சம் ஏற்றனாலும் ஏற்றலாம், ஆனால் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இல்லை எல்லாமே ஃப்ளாட், இது ரொம்ப நேரம் கேட்குற மாதிரி இருக்கும், நிறைய நோட்ஸ் கேட்பீங்க அதில். ஓகே ஓகே. இப்படியே இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி செட்டப் வச்சிருக்கு. இன்கேஸ் ஃபியூச்சரில் விட செட்டப் கொஞ்சம் வேணால் சேஞ்ச் பண்ணலாம் கேட்டு பார்த்துட்டு. ஒரு ட்வீட்டில் ஒரு டிபி
ஓகே ஓக்கல் டிபி நீங்கள் ஏற்றலாம். ஓகே. ஆனால் அதுக்கு மேலே போகக்கூடாது. 1 or 2 dB தான். நான் ஃப்ளாட் கேட்குறேன். இது பக்கா ஃப்ளாட் இது. ஓகே. இல்லை ஒருவேளை இன்னொரு ப்ரீசெட் செட் பண்ணி கொடுக்குறீங்களா? ப்ரீசெட் வச்சு கொடுத்துறதில்ல. நீங்கள் ரெண்டுமே நீங்கள் மேட்ச் பண்ணி கேட்டு பார்த்துக்கலாம்.